ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபால் அப்படின்ற பிளேஸ் இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு வாட்டர் ஃபால் இருக்குங்க. உள்ளே வந்து நம்ம போட் வழியாக போனோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு ஆறு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. கீழே போட் இருக்குது பாருங்கள். இந்த போட்டில் நம்ம வந்து இப்போ பயணம் பண்ண போகிறோங்க. உள்ளே வந்ததுக்கு 2 பேருக்கு 10 ஃப்ராங்க்குங்க, 1000 ரூபாய். சும்மா உள்ளே வரத்துக்கு மட்டும். கீழே போட்டுக்கு போனதுக்கப்புறம் தனியாக பே பண்ணுவாமா. எப்பா பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க இடத்த. ஐயோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, முதல் நாள்லேயே இவ்வளோ அருமையாக பார்க்குறேன் இடமே. சுவிட்சர்லாண்டு தாங்க. இங்கே பாருங்க. ஓ மை காட். இங்கே பாருங்க எப்படி தண்ணி, எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். இதெல்லாம் விழுந்துனா சோழி முடிஞ்சதுங்க. வா, ஓ மை காட். ஆற்று தண்ணி தாங்க. இல்லை போட்டில் இவ்வளோ தூரம் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இங்கே வர தண்ணி தெளிக்கும்ல, அது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு நீங்கள் திரும்ப ரிட்டர்ன் போகலாங்க. அந்த மாதிரி தான் இது. இதெல்லாம் விழுந்தோம்னா ஜுமாக்கு தான். ரோலி முடிஞ்சதுங்க. அடித்து தண்ணி ஸ்பீடு வெயிட்டில் அடித்து மட்டா திடீர்னு கீழே வந்து விழுவீங்க. அப்படி இருக்குங்க அந்த இடம். காடு இங்கே பாருங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு. தண்ணி சாரல் பயங்கரமாக அடிக்குதுங்க. ஆக்சுவலாக இப்போ தான் வெயில் காலமே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ தான் ஸ்னோலாம் ஒதுங்கி வரும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்குங்க. ஆப்போசிட்டில் காரி பாஸ் இருக்குல்ல, அவங்க கம்பெனி இருக்கு பாருங்க. தண்ணி முன்னாடி இவ்வளோ தூரம் வருமாங்க, இவ்வளோ தூரம் அடிக்குமா. இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. மேலே ஃபுல்லாக ஈரமாகுது. இங்கே பாருங்கள் போட்டு நிற்குது. இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் நம்ம வந்து போக போகிறோம். கீழே வந்து 8 சுவிஸ் ஃப்ராங்க் கொடுத்து நம்ம டிக்கெட்டை வாங்கிக்கலாங்க. பயங்கரமாக இருக்குங்க இடம். அதுமாதிரி பார்த்ததே இல்லைங்க நான் லைஃப்பில். இவ்வளோ தண்ணி வந்து பார்த்துருக்கேன், வாட்டர் ஃபாலாக பார்த்துருக்கேன். பட் ஒரு ஆறில் இந்த மாதிரி இருக்கிறத முதல் முறையாக பார்க்குறேன். இதில் பார்த்தா நிறைய போட் வகைகள் வச்சுருக்காங்க, எந்தெந்த போட்டு போகணுன்னு சொல்லிட்டு. இதில் 4 நம்பர் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் ஈஸி. பட் இது 2ஆம் நம்பரு. போகலாமா என்ன? இதில் போயிட்டு தான் நம்ம மாறணும். ஆமாம், எஸ் போகலாம் வாங்க. இந்த ரெட் கலர் போட்டில் ஏறி ஆப்போசிட்டில் போய் நம்ம சேஞ்ச் பண்ணோம் ப்ளூக்கு. தேங்க்யூ. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்லேருந்து நம்ம ஆப்போசிட் சைட் போகணும். அங்கே போய்ட்டு நம்ம வந்து ப்ளூ கலர் போட் வந்து மாறணுங்க. ஏன்னா அங்கே தான் ப்ளூ கலர் போட் நிற்கிது. எப்படி இருக்குது பாருங்களேன். இதாங்க, இதனால தாங்க சுவிட்சர்லாண்டு பயங்கர பாப்புலருங்க. இப்போ வந்து 4ஆம் நம்பர் போட்டில் ஏறுறாங்க. ஓகே, இடம் இருக்கா? ஓகேயா? இப்போ நம்ம 15 நிமிஷம் ரைட் பண்ணி இந்த இடத்துக்கு போக போகிறோம். கிளம்பிடுச்சுங்க போட்டு. இங்கே பாருங்க, இந்த ஊரில் பெண்கள் தான் வந்து இந்த வண்டி ஓட்டுறாங்க, ஆண்கள் ஓட்டல. சூப்பராக இருக்குங்க இடம். சுவிட்சர்லாண்டு வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரிங்க. ஆக்சுவலாக என்ன இந்த விலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, மற்றபடி எல்லாம் ஓகே தாங்க. பாட்டி வளைச்சு வீடு எடுக்கிறாங்க. பக்கத்தில் வந்துட்டோங்க. ஓ மை காட், நனைய போகிறேன் இன்னைக்கு. ப்ரோ காலைல குளிச்சிங்களா? குளிக்கல ப்ரோ, குதிச்சுட்டு வரட்டேன். இப்போ நம்ம குளிக்க போகிறோம். ஓ மை காட், நீங்கள் நனைய போகிறீங்க தண்ணியில். ஓ மை காட், இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. நடந்துச்சு. பட் அந்த அளவுக்கு இல்லை, பட் நல்லா நடந்துச்சு.
இன்னும் பக்கத்தில் போனாங்கன்னா போட்டு ஐயோ திரும்பி போதாங்க தண்ணிக்கிட்ட வேறு லெவலில் இருக்க போகுது